காலையில் எழுந்திரிச்சி சித்திரைக்கனி காணணும் இல்லையா? நம்ம காலையில் கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையும் வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு சித்திரைக்கனி காண்றதுக்கு போய் விளக்கேத்தி பூஜை பண்ணணுமா. ஸோ அதனால் அந்த இங்கே அப்புறம் துளசி மாடம் ஒன்று வச்சுருக்கேன். அது ஆக்சுவலி பிளாஸ்டிக் தான். அதில் வந்து கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ணி கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சது ரெனோவேட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக இப்போது சாமி ரூமில் வந்து விளக்கேத்தியாச்சு, சித்திரைக்கனி காணினாச்சு. காலையில் எழுந்திரிச்சதுமே அதோட முகத்தில் முடிச்சுட்டு தான் போனேன். பட் ஆனால் பக்கத்தில் இருந்தும் சொன்னாங்க காலையிலேயே வந்து அதில் வந்து விளக்கேத்தி வச்சிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து மறுபடியும் விளக்கேத்தி ஒரு தடவை சாமி கும்பிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு மறுபடியும் மத்தியானம் சமையல் முடித்து பண்ணணும். ஸோ இதையும் பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனல் எனக்கு வளர வாழ்த்து.